Hare Ram, Ram Ram, Hare Krishna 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 Hare Hare Ram, Ram Ram, Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaura Bhakta Vrinda Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaura Bhakta Vrinda Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. இன்னைக்கு நம்ம லெவல் 2 கிளாஸ்ல இருக்கோம். ஸோ இன்னையோட செஷன் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி பிரணத்தி மந்திரம் சொல்லிடலாம். இந்த லெவல் 2 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं तथादि सुभकान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्धाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिनि. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणि. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸோ நம்ம இன்னைக்கு 22வது நாள்ல இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 5வது அத்தியாயம். அதுல हरे कृष्णा माता जी, 16வது दंडवत ஸ்லோகம். प्रणाम। ஹரே கிருஷ்ணா பிரபு, பிரணாம் பிரபு. ஸோ அதுல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஸ்லோகம் 16வது ஸ்லோகம். பிரபு டிரைவிங்ல இருக்கீங்களா இல்ல நீங்க வாசிக்க முடியும்னா வாசிக்கிறீங்களா? 16. ज्ञानेन तु तदज्ञानं येषां नाशितमात्मनः தேஷாமாதித்வஜ்ஞானம் பிரகாஷயதி தத்பரம். இருப்பினும் மொழிபெயர்ப்பு என்று பொருளுரை டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதைப் போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து எதற்காக அனாலஜி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா அந்த வெளிச்சத்துக்கு, சூரியனால கிடைக்கக்கூடிய அந்த வெளிச்சத்தினால இருள் அகடப்படுவது போல அந்த ஞானத்தினால் நம்மளுடைய அறியாமை, சோ சூரியன் ஞானம் வெளிச்சம் வர்றதுனால அவங்களுக்கு அந்த அறிவு பிறக்கின்றது. சோ இருள் வந்து பாத்தீங்கன்னா அறியாமைக்கு இங்க ஒப்பிடப்பட்டிருக்கு.
கிருஷ்ணரை மறந்தவர்கள் குழப்பத்தில் இருப்பது நிச்சயம். ஆனால் கிருஷ்ண உணர்வில் உள்ளவர்கள் குழம்புவதே இல்லை. இதுதான் நம்ம முந்தினதுலயும் பார்த்தோம், தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள்னு. சோ கிருஷ்ணரை யாரெல்லாம் மறக்கின்றார்களோ அவங்க குழப்பத்துல இருக்காங்க. ஆனா அந்த உணர்வுல இருக்கிறவங்க குழம்புறதே கிடையாது. சர்வம் ஞான பிளவேன ஞானாக்னி சர்வ கர்மாணி என்றும் நகி ஞானேன சத்ருஷம் என்றும் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. ஞானத்திற்கு எப்போதும் உயர்மதிப்பு அளிக்கப்படுகின்றது. அந்த ஞானம் என்பது என்ன? 7ஆம் அத்தியாயம் 19வது பதத்தில் கூறப்பட்டுள்ளது போல கிருஷ்ணரிடம் சரணடையும் போதே பக்குவ ஞானம் அடையப்படுகின்றது. ஞானம் என்று என்ன அப்படின்னாக்கா பகவானிடத்தில் சரணடைறதா உயர்ந்த ஞானம். பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானாக்வான் மாம் பிரபத்தியத்தை. பற்பல பிறவிகளை கடந்த பின் ஞானத்தில் பக்குவம் அடைந்தவன் கிருஷ்ணரிடம் சரணடையும் போது, அதாவது கிருஷ்ண உணர்வினை அடையும் போது, பகலில் சூரியனால் எல்லாம் வெளிப்படுத்தப்படுவது போல அனைத்தும் அவனுக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. எது நம்மள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் கொண்டு சேர்க்கின்றதோ அதுதான் ஞானம். உயிர்வாழி பல விதங்களில் மயக்கப்பட்டுள்ளான். உதாரணமாக, சற்றும் அறிவின்றி அவன் தன்னையே கடவுளாக எண்ணும் போது உண்மையில் அறியாமையின் இறுதி வலையில் அவன் வீழ்கின்றான். தான் அப்படின்னு நினைக்கும் போது அது அறியாமையோட உச்சபட்சம் அப்படின்னு பாக்குறோம். ஆத்மாவே கடவுள் எனில் அவன் எவ்வாறு இயக்கத்திற்கு உட்படுவான்? கடவுள் மாயையில் மயங்குவாரா? நாம மயங்குகின்றோம் இல்லையா? நான் தான் கடவுள்னா, ஆனா நம்மள ரொம்ப ஆசிலேட் ஆறமே, அப்ப எப்படி நம்ம மயங்குறோம்? பகவான் அந்த மாயையை கட்டுப்படுத்தக்கூடியவரா இருப்பார். மாயத்துக்கு அப்பாற்பட்டவரா இருக்கணும் இல்லையா? ஆனா நான் அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கேனே. அப்படி எனில் மாயை கடவுளை விட வலிமை வாய்ந்து விடும் அல்லவா? பக்குவமான கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுள்ள நபரிடமிருந்து மட்டுமே உண்மையான ஞானத்தை அடைய முடியும். எனவே அத்தகு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை தேடி அவரின் கீழ் கிருஷ்ண உணர்வினை பயில வேண்டும். சூரியன் இருளை விரட்டுவதைப் போல கிருஷ்ண உணர்வு மாயையை விரட்டுவிடும். தான் இந்த உடல் அல்ல, உடலுக்கு அப்பாற்பட்ட திவ்யமான ஆத்மா எனும் முழு ஞானத்தில் ஒருவன் இருந்தாலும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் பகுத்தறிவது அவனுக்கு சாத்தியமில்லாத செயலாக இருக்கலாம். இருப்பினும் அவன் கிருஷ்ண உணர்வில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட பக்குவமான குருவிடம் தஞ்சமடைந்து விட்டால் அனைத்தையும் நன்றாக அறிய முடியும். கடவுளையும் கடவுளுடனான தனது உறவையும் கடவுளுடைய பிரதிநிதியை சந்தித்தால்தான் அறிய இயலும். அவருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை அவருடைய பிரதிநிதி மூலமா தான் நம்ம பார்க்க முடியும். யார் அந்த பிரதிநிதி? அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையை சார்ந்த ஒரு ஆன்மீக குரு. ஏன்னா அவர் யாருன்ற ஞானம் அவருக்கு தன்னுணர்வை பெற்றவர். அவரிடம் கடவுளை பற்றிய ஞானம் ஆல்ரெடி இருக்கு. அதனால கடவுளுக்கு சாதாரணமாக செய்யப்படும் எல்லா மரியாதையும் அவருக்கும் செலுத்தப்படும் போதிலும் கடவுளின் பிரதிநிதியான அவர் தன்னை ஒருபோதும் கடவுள் என்று கூறிக்கொள்ள மாட்டார். கடவுளுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வேறுபாட்டை அத்தியாயத்தில் 2வது இதுல நம்ம சாங்கிய தத்துவத்துல பார்த்தோம். ஒவ்வொரு ஆத்மாவும் தனித்தன்மை உடையவன் என்றும் தானும் தனித்தன்மை உடையவன் என்றும் கூறினார். அவர்கள் இறந்த காலத்திலும் தனிநபர்கள், நிகழ்காலத்திலும் தனிநபர்கள், எதிர்காலத்திலும் தனிநபர்களே. இரவில் நாம் எல்லாவற்றையும் ஒன்றாக காண்கின்றோம். ஆனால் பகலில் சூரியன் வானில் உள்ளது போல் ஒவ்வொன்றின் உண்மை நிலையும் புலப்படுகின்றது. தனித்தன்மையுடன் கூடிய ஆன்மீக வாழ்வை உணர்வதே உண்மையான ஞானம். அவரிடத்திலிருந்து வந்த துகள்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய அதே குவாலிட்டிஸ் நம்மகிட்டயும் இருக்கு. ஆனா ஒவ்வொருத்தங்க கிட்டயும் பாத்தீங்கன்னா அது தனித்தன்மையோட இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. 17வது ஸ்லோகம். வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. புக் வச்சிருக்கீங்களா கையில பிரபு? இந்த புக் எடுத்துக்கிறேன் மாதாஜி, ஒரு நிமிஷம். ஓகே, எடுத்துக்கங்க. நான் அது வரைக்கும் 17 வாசிக்கிட்டுங்களா? ஏன்னா நான் யூடியூப்ல லைவ் போயிட்டு இருக்கிறதுனால அங்க ஷேர் பண்ணும்போது திடீர்னு போயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும். நீங்க 18 எடுத்துக்கங்க. 17 படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா பிரபு. படிங்க பிரபு. 17 படிங்க. புக் வச்சிருக்கீங்களா கையில? இருக்கு. ஓகே, புக் இருந்தா வாசிங்க. ஏன்னா திடீர்னு ஸ்கிரீன் போயிடுச்சுன்னா. ஆத்மானாஸ் தன் நிஷ்டாஸ் தத் பராயணா கச்சந்த யு புனர் ஆவருத்திம் ஞான நிர்த்தூத கல்மஷா. எப்போது ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் பரத்தில் நிலை நிறுத்தப்படுகிறதோ அப்போது பூர்ண ஞானத்தினால் அவன் தனது கலங்கலத்திலிருந்து முற்றிலும் தூய்மை அடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். பொருளுரை. திவ்யமான பரதத்துவம் பகவான் கிருஷ்ணரே. மொத்த பகவத்கீதையும்
கிருஷ்ணரே கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்னும் அறிவிப்பை மையமாக கொண்டதாகும். எல்லா வேத இலக்கியங்களின் விளக்கமும் இதுவே. பரத்தை அறிந்தவர்களால் பரம உண்மையான பரதத்துவா என்பது பிரம்மன், பரமாத்மா, பகவான் என்ற பரமனை அறிவர்களால் புரிந்து கொள்ளப்படுகிறது. பூர்ணத்தின் இறுதி சொல் பகவான் எனப்படும். புருஷோத்தமராகிய முழுவதும் கடவுளே, அவரை மிஞ்சியவர் யாரும் இல்லை. பகவானே கூறுகிறார், மத்த பரதரம் நானியத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சயா. அருவ பிரம்மனை தாங்குவதும் கிருஷ்ணரே. பிரம்மனோஹி பிரதிஷ்டாகம். எனவே எல்லா வழிகளிலும் கிருஷ்ணரே. பரதத்துவம் எவனொருவது மனம், புத்தி, நம்பிக்கை, புகலிடம் ஆகியவை எப்போதும் கிருஷ்ணனிடம் உள்ளதோ, வேறு விதமாக கூறினால் எவனொருவன் கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளானோ அவன் சந்தேகமின்றி எல்லாவித களங்களும் நீக்கப்பட்டு பரதத்துவத்தை பற்றிய அனைத்திலும் பூர்ண ஞானத்துடன் உள்ளான். கிருஷ்ணனிடம் இருமை, ஒரே சமயத்தில் அடையாளமும் தனித்தன்மையும் உள்ளது என்பதை முழுமையாக புரிந்து கொண்டுள்ள கிருஷ்ண பக்தன் அத்தகைய திவ்யமான ஞானத்தினால் சக்தி அளிக்கப்பட்டு விடுதலை பாதையில் தளர்வின்றி முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ண மாதவன். ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண பிரபு, பிரணம் பிரபு. ஸ்லோகம் So, நம்ம 18. நம்மளுடைய சொல்லுங்க இது மாதாஜி. நம்ம பாத்துடலாம் பிரபு, இந்த ஸ்லோகம் பாத்துடலாம். சோ எப்ப நம்மளுடைய புத்தி, மனம், நம்பிக்கை யாரிடத்துல நம்ம சரணடைகின்றோமோ அது எல்லாமே பகவான் தான் அப்படி நம்ம ஒரு பூரணமா ஒரு நிலையில இருக்குமோ அது வந்து ஒரு பூரணமான ஞானம். ஏன்னா இப்பதான் இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல பார்த்தோம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் சரணடைவதுதான் பூரண ஞானம் அப்படின்னு பாக்குறோம். அந்த மாதிரி நம்மளுடைய முழுவதையும் அவருக்காக, அப்ப அவரிடத்துல சரணடைவதுன்னா என்ன? நம்மளுடைய புத்தி, மனசு, நம்மளுடைய நம்பிக்கை, அவர்தான் அனைத்தும்னு அவரிடத்துல நம்ம சரணடைவது வந்து நம்மளுடைய எல்லா கலங்கங்கள்ல இருந்தும் நம்மள தூய்மை அடைய வைக்கும். அதுதான் வந்து அந்த கலங்கத்துல இருந்து நம்ம வெளிப்படுறதா வந்து விடுதலை அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இந்த பகவத்கீதை முழுவதும் கிருஷ்ணரே பரம பகவான் அப்படின்றத புரிய வைக்க நமக்கு ட்ரை பண்ணுது. சோ இது எல்லா வேத இலக்கியங்களோட விளக்கமும் இதுவாகத்தான் இருக்கு. நம்மளுடைய அந்த 4 வேதங்களும் நமக்கு கற்பிக் கொடுக்கிறது இந்த பகவானை பத்தி தான். அவரை நம்ம அறிந்து விட்டோம் அப்படின்னாக்கா அவர்தான் பரம உண்மை, பரதத்துவம் அப்படின்னு சொல்றோம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பகவானை 3 நிலைகள்ல படிக்கிறோம். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர் அப்படின்னுட்டு. அதாவது இப்ப ஒரு சூரியன் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா ஒவ்வொருத்தரும் ஒரு இது சொல்லுவாங்க. சூரியனை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஒளிக்கற்று, அவரு இன்னும் கொஞ்சம் கிட்டத்துல நெருங்கி போனோம்னாக்கா அந்த அவரை சுத்தி தெரியக்கூடிய அந்த பயங்கர வெளிச்சமா இருக்கக்கூடிய ஒரு பிழம்பு, மொத்தத்துல அதுக்கப்புறம் உள்ளார போனீங்கன்னா அவர் வந்து ஒரு நெருப்பு கோலம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ அந்த மாதிரி அவருடைய அந்த வெவ்வேறு நிலைகள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, அருவவாதிகள்லாம் அருவவாதிகளுடைய தாட்டுக்கும் அப்பாற்பட்டது பிரம்ம ஞானம் அப்படின்னு பார்க்கணும். சோ அந்த நிலையிலேயே அவங்க வந்து நின்று விடுவார்கள். தூய்மையான பக்தன் மட்டும்தான் பகவானை உள்ளபடியாக உணர முடியும்ன்றத அவர் சொல்லியிருக்கார். சோ அவரை வந்து பரமபுருஷ பகவானாக பக்தனால மட்டும்தான் உணர முடியும்ன்றத பாக்குறோம். சோ அந்த பூரணம் அப்படின்றோம் இல்லையா, அதோட இறுதி சொல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். அந்த 3 நிலையில இருக்காருல்ல, பகவான் பிரம்மம், பரமாத்மா, கடைசியில பகவான். சோ பூரணம்னா அவரை முழுமையாக புரிஞ்சுக்கிறது தான் வந்து பூரணம், முழுமையான ஒன்று அப்படின்னு பாக்குறோம். சோ அவரை தாண்டி யாருமே இல்லை அப்படின்றத பாக்குறோம். மத்த பரதரம் நான்யாத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய. அருவ பிரம்மனை தாங்கிறதும் கிருஷ்ணரே. அந்த பிரம்மன் சொல்றாங்களே அதுவும் நான் தான்றதையும் அவர் வந்து சொல்லியிருக்கார் நமக்காக. சோ நம்ம முழுமையாக எப்ப அவரிடத்துல சரணடைகின்றோமோ அதுதான் வந்து பூரணமான ஞானம். பகவானிடத்துல வந்து ஒரே சமயத்தில் அடையாளமும் தனித்தன்மையும் உள்ளவர். அச்சிந்த பேத அபேத தத்துவம் அப்படின்னு பாக்குறோம். சோ பகவான் வந்து முழுமையானவர். அவர் நமக்கு ஒரே மாதிரியாக தோன்றப்பட்டாலும் நம்மள இருந்து அவர் வேறுபட்டவர்ன்ற ஞானத்தை எவனொருவன் அடைகின்றானோ அதுதான் பூரண ஞானம் பாக்குறோம். 18வது ஸ்லோகம் வாசிங்க ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வித்யா வினய சம்பன்னே பிரஹமனே பிராமணே கவி ஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகேச பண்டிதா சமதர்ஷினா. பொருளுரை. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்கள் உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன் பசு, யானை, நாயை தின்பவன், கீழ்ஜாதி என அனைவரையும் சமநோக்கில் காண்கிறார். பொருளுரை.
உயிரின வேறுபாடுகளையும் ஜாதி வேறுபாடுகளையும் கிருஷ்ண பக்தன் காண்பதில்லை. சமூக ரீதியில் பிராமணனும் கீழ் ஜாதியினனும் வேறுபட்டவர்கள். உயிரின ரீதியில் நாய், பசு, யானை ஆகியவை வேறுபட்டவை. ஆனால் உடலின் இது போன்ற வேற்றுமைகள் கற்றறிந்த ஆன்மீகவாதியின் கண்ணோட்டத்தில் அர்த்தமற்றவை. ஆன்மீகவாதிகளின் அத்தகு பார்வை பரமனுடன் அவர்களுக்கு உள்ள உறவினால் சாத்தியமாகின்றது. ஏனெனில் பரமபுருஷர் தனது விரிவங்கமான பரமாத்மாவின் உருவில் அனைவரின் இதயத்திலும் வீற்றுள்ளார். பரமனை பற்றிய இந்த ஞானமே உண்மையான ஞானமாகும். பல்வேறு இனங்களை சார்ந்த அல்லது பல்வேறு ஜாதிகளை சார்ந்த உடல்களை பொறுத்தவரை கடவுள் எல்லாரிடமும் சமமாக அன்புடையவராக இருக்கிறார். ஏனெனில் அவர் எல்லா ஜீவன்களையும் தனது நண்பனாக நடத்துகிறார். இருப்பினும் ஜீவனின் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் பரமாத்மாவாகவே உள்ளார். பிராமணனின் உடலிலும் கீழ் ஜாதியின் உடலும் ஒன்றல்ல என்ற போதிலும் கடவுள் பிராமணனின் உடலிலும் கீழ் ஜாதியினின் உடலிலும் பரமாத்மாவாக வீற்றுள்ளார். ஜட இயற்கையின் பல்வேறு குணங்களின் பலதரப்பட்ட பௌதிக படைப்புகளே உடல்கள். ஆனால் உடலில் நூல் உள்ள ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒரே ஆன்மீக குணத்தை உடையவர்கள். குணத்தில் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள ஒற்றுமை அளவில் அத்தகு சமமாக்குவதில்லை, அவர்களை சமமாக்குவதில்லை. ஏனெனில் தனிப்பட்ட ஆத்மா ஒரு குறிப்பிட்ட உடலில் மட்டுமே உள்ளான். பரமாத்மாவோ அனைவரது உடலிலும் வீற்றுள்ளார். கிருஷ்ண பக்தன் இதனை முழுமையாக அறிந்துள்ளான். எனவே அவனே உண்மையான பண்டிதனும் சமநோக்கு உடையவனும் ஆவான். பரமாத்மா ஆத்மா இருவருமே உணர்வுடையவர்கள், நித்தியமானவர்கள், ஆனந்தமயமானவர்கள். இதுவே இவர்களிடையே உள்ள ஒற்றுமை. ஆனால் வேறுபாடு என்னவெனில் தனிப்பட்ட ஆத்மா தனது உடலை மட்டுமே உணரக்கூடியவன், பரமாத்மாவோ எல்லா உடல்களையும் உணரக்கூடியவர். வேற்றுமை பார்க்காமல் பரமாத்மா எல்லா உடல்களிலும் வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணாம். நீங்க சொல்லுங்க மாதாஜி, விளக்கம் இது. அது முடிக்கும் போது அவர் என்ன சொல்றார்? கிருஷ்ணரிடம் இருமை இல்ல அப்படின்றத வந்து சொல்றார். இருமை உள்ளது என்பதை முழுமையாக புரிந்து கொள்ள கிருஷ்ண பக்தன் அத்தகைய திவ்யமான ஞானத்தினால். அங்கு சொல்லப்படுற இருமை என்ன? அவரும் நாமளும் ஒரு போல தோன்றாலும் அச்சிந்த பேத அப்பேத்த தத்துவம் ஒரே மாதிரி இருந்தாலும் அவருக்கும் நமக்கும் வந்து நிறைய வேறுபாடுகள் இருக்கு அப்படின்றத எவன் ஒண்ணு புரிந்து கொள்கின்றானோ அவன் உண்மையான கிருஷ்ண பக்தன் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? அது இல்லாம அவரை 3 நிலைகள்ல நம்ம பாக்குறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அடக்கமுள்ள பண்டிதர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, பூர்வமான அந்த ஞானத்தை எடுத்ததுனால அவர் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கார் அப்படின்றதுனால என்ன சொல்றாங்க அவங்க, பிராமணன் அந்த உயர்ந்த தாழ்ந்த விலங்குகள் மனிதர்கள் எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சமநோக்கத்துலதான் பாக்குறாங்க. வேறுபாடுகள் இருக்காது, உயிரின வேறுபாடுகளும் கிடையாது, ஜாதி வேறுபாடுகளும் கிடையாது அப்படின்றத கிருஷ்ணர் பக்தர்கள் வந்து அந்த நிலையில இருப்பாங்க. ஏன்னா பகவான் எல்லாருடைய இதயத்திலும் வந்து ஷிரோதகசாய் விஷ்ணுவாக இருக்கும்போது உயிருள்ள உயிரற்ற எல்லா அசையும் அசையாத அனைத்திலும் வந்து நான் வியாபித்திருக்கின்றார் இல்லையா? அதனால அவங்க எங்க பார்த்தாலும் கிருஷ்ணமயமாக இருக்கிறதுனால அவங்க இந்த வேற்றுமைக்குள்ள ஆட்கொள்ளப்படுறது கிடையாது. அது மட்டுமல்லாமல் மனித விலங்குகள் அந்த வேற்றுமையும் அவங்களுக்கு கிடையாது, ஜாதி வேற்றுமையும் இல்லை அப்படின்றத நம்ம புரியும். சோ அவர் வந்து தன்னுடைய விரிவங்கம் பகவானுடைய புருஷ அவதாரத்துல ஷிரோதகசாய் விஷ்ணுவாக எல்லாருலயும் இருக்கார். அதனால இந்த மேல் ஜாதி கீழ் ஜாதி அந்த விஷயங்கள்லாம் கிடையாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்படி அந்த ஞானத்துல இருக்கிறதுனால கிருஷ்ண பக்தன் சம நோக்கு உடையவன் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பண்டிதா சமதர்ஷின எல்லாரையும் வந்து ஒரே மாதிரி அவங்க பாக்குறாங்க. இன்னொரு விஷயம் நம்ம எங்கன்னு பாக்குறோம், ஆத்மா வந்து தன்னோட உடலை மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியுமா? ஆனா அதே நமக்கு வந்து சில சமயம் புரியல நம்ம எப்படி இருக்கோம்ட்டு. ஆனா பரமாத்மா எல்லாருடைய இதயத்தையும் புரிஞ்சு வச்சிருக்கார். எந்த வேற்றுமையும் பார்க்காம பரமாத்மா எல்லா உடல்களையும் வீற்று இருக்கின்றார். ஒரு சாக்கடையில இருக்கக்கூடிய புழுவாக இருந்தாலும் அங்கேயும் வீற்று இருக்கார். ஆனா நம்ம வந்து ஒரு இதுலதான் வீற்று இருக்கின்றோம். அது போல நம்மள மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். ஆனா பரமாத்மாவால எல்லாரையும் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத பார்க்கணும். 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவைவ
தைர்ஜித சர்கோ ஏஷாம் சாமியோ சிதி தன் மனஹ நிர்தோஷம் ஈசமம் பிரம்ம சஸ்தாத் பிரம்மணி தேஸ்திதா. ஒருமையிலும் சமத்துவத்திலும் மனதை நிறுத்தியவர்கள் பிறப்பு இறப்பின் இதயங்களை ஏற்கனவே வென்றுவிட்டனர். பிரம்மனை போன்று தோஷமற்று இருப்பதால் அவர்கள் ஏற்கனவே பிரம்மனின் நிலை பெற்றவர்கள். பொருளுரை: மேலே கூறப்பட்டது போன்று மனதில் சமநிலையுடன் இருப்பது தன்னுணர்வின் அறிகுறியாகும். அத்தகைய நிலையை உண்மையில் அடைந்தவர்கள் ஜட நீதிகளை அடைந்தவர்களாக, குறிப்பாக பிறப்பு இறப்பை கடந்தவர்களாக கருதப்பட வேண்டும். ஒருவன் தன்னை உடலுடன் அடையாளம் காணும் வரை அவன் கட்டுண்ட ஆத்மாவாக கருதப்படுகிறான். ஆனால் தன்னுணர்வின் மூலம் சமத்துவ தளத்திற்கு உயர்த்தப்பட்டவுடன் அவன் கட்டுண்ட வாழ்விலிருந்து முக்தி அடைகிறான். வேறு விதமாக கூறினால், இப்பௌதிக உலகில் மீண்டும் பிறக்க வேண்டிய தேவை அவனுக்கு இல்லை. ஆனால் தனது மரணத்திற்கு பின் ஆன்மீக வானில் அவன் நுழைய முடியும். விருப்பு வெறுப்பு அற்றவனான கடவுள் தோஷம் கிடையாது. அற்றவரான கடவுளுக்கு தோஷம் கிடையாது. அது போலவே விருப்பு வெறுப்புகளில் இருந்து விடுபடும் போது உயர்வாழியும் தோஷமற்றவனாகி ஆன்மீக வானில் நுழைய தகுதி வாய்ந்தவனாகிறான். இத்தகையோர் ஏற்கனவே முக்தி அடைந்தவர்களாக கருதப்பட வேண்டும். இவ்வாறு அறிகுறிகள் கீழே விளக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. ஸோ இந்த ஒருமை சமத்துவம் அதுல மனசை நிலைநிறுத்துறவங்க இந்த பிறப்பு இறப்புன்றதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள். எப்படி பிரம்மன் தோஷம் இல்லாம இருக்காலோ அது போல இவங்களும் பாத்தீங்கன்னா அந்த பிரம்மன் நிலையில நிலைத்திருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். சோ எப்படி சமநிலையோட உயர்ந்தது தாழ்ந்தது வேற்றுமைகள்லாம் இல்லை அப்படின்னாக்கா அவங்க பக்குவமாக முன்னேறாங்க, இந்த ஆன்மீகத்துல முன்னேறாங்க, தன்னுணர்வை அவங்க அடையறாங்க, இவங்க ப்ராக்ரஸ் ஆகுறாங்க அப்படின்றதோட அறிகுறிகள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். குறிப்பா இந்த பிறப்பு இறப்பு, ஏன்னா நம்ம பாக்குறோம் 4 விதமான துன்பங்கள் நமக்கு இருக்கு. யாருமே அந்த துன்பங்கள்ல இருந்து விடுபட முடியாது. பிறப்பு இறப்பு மூப்பு நோய் இதெல்லாம் செகண்டரி மெத்தரிஸ். இன்னொன்னு அதிஆத்மிக அதிபௌதிக அதிதெய்வீகன். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா யாரெல்லாம் பகவான் கிருஷ்ணரிடத்தில் இந்த சமநிலையில இருக்காங்களோ, பக்தர்களாக தூய பக்தர்களாக இருக்காங்களோ அவங்க இந்த கஷ்டங்கள்ல ஆட்கொள்ளப்படுறது இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது மட்டுமல்ல, வேற என்ன நம்ம இங்க பாக்குறோம், இந்த விருப்பு வெறுப்பு எல்லாம் இல்லாம ஒரு அப்படி இருக்கிறதுனால அவங்க முக்தி அடைந்தவர்களாக கருதப்படுகின்றார்கள். இவங்களுடைய அறிகுறிகள் என்னவாக இருக்கும் அப்படின்றத வரப்போற ஸ்லோகத்துல பார்க்கலாம். 20வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 20. ந ப்ரஹத் ஷயேத் பிரியம் பிராய நோத் விஜத் விஜயத் பிராய சப்ரியம் ஸ்திரபுத்திர் அசம்மூடோ பிரம்மவித் பிரமணி சிதக. ஹரே கிருஷ்ணா. இது எவனொருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும் விரும்பாதவற்றை பெறுவதால் துயரமும் அடைவதில்லையோ, எவனொருவன் ஸ்திர புத்தியுடனும் மயங்காமலும் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவனாகவும் உள்ளானோ அவன் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவனாகிறான். பொருளுரை: தன்னை உணர்ந்த நபரின் அறிகுறிகள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் அறிகுறி என்னவெனில், உடலே நான் என்னும் தவறான அடையாளத்தில் அவன் மயங்குவதில்லை. தான் இவ்வுடல் அல்ல என்றும் பரமபுருஷ பகவானின் நுண்ணிய பகுதி என்றும் அவன் மிகவும் பக்குவமாக அறிந்துள்ளான். எனவே அவன் தன் உடலுடன் தொடர்புடைய ஏதாவது ஒன்றை அடையும் போது மகிழ்வதோ சிலவற்றை இழக்கும் பொழுது வருந்துவதோ இல்லை. மனதின் இத்தகைய உறுதியான நிலை சிரபுத்தி அல்லது நிலைத்த அறிவு எனப்படுகிறது. எனவே அவன் ஸ்தூல உடலே ஆத்மா என்ற தவறாக எண்ணி மயங்குவதும் இல்லை, ஜட உடலே நிரந்தரம் என்று எண்ணி ஆத்மாவின் இருப்பை மறப்பதும் இல்லை. இந்த ஞானத்தின் மூலமாக பரம உண்மையின் பூர்ண விஞ்ஞானத்தை அறியும் தளத்திற்கு, அதாவது பிரம்மன் பரமாத்மா மற்றும் பகவான் அறியும் தளத்திற்கு அவன் உயர்த்தப்படுகிறான். பரமனுடன் எல்லா விதத்திலும் சமமாகி விடலாம் என்னும் தவறான முயற்சியில் ஈடுபடாத அவன் தனது சுரூப நிலையை பரிபக்குவமாக அறிந்துள்ளான். இதுவே பிரம்மனை உணர்தல் அல்லது தன்னை உணர்தல் எனப்படும். இத்தகைய நிலையான உணர்வே கிருஷ்ண உணர்வு எனப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கம்ப்ளீட் பண்ணிட்டேன் மாதாஜி. இந்த பேஜ் ட்ரை பண்றாங்க எடுக்க. ஹரே கிருஷ்ண பிரபு, ஹரே கிருஷ்ண பிரபு. நான் பாட்டு பேசிட்டே இருக்கேன், நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஓகே, அவங்க இந்த வேற்றுமைகள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறதுனால, இருமையில இருந்து விடுபட்டு இருக்கிறதுனால ஆஹ் இன்பம் துன்பம் கூட அவங்க வந்து சமநிலையில பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால அவங்க ஸ்திரமான உறுதியான புத்தியுடன் இருக்கிறதுனால இறை விஞ்ஞானத்தை, என்ன அது விஞ்ஞானம்? ஞானம் என்பது தன்னை பற்றி அறிந்து கொள்வது, அதாவது ஆத்ம நிலையை உணர்தல். விஞ்ஞானம் என்பது பரமாத்மாவின் நிலையை உணர்தல். இந்த ஆத்மாவிற்கும் ஜீவாத்மாவிற்கும் உள்ள உறவு என்ன அப்படின்றது. சோ இந்த விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுனால அவங்க மயங்காமலும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்கள் பிரம்மன்ல வந்து நிலை பெற்றவர்களாக இருக்காங்க. அவங்களுடைய புரிதல் என்னவாக இருக்கும்? நான் இந்த உடல் கிடையாது, இந்த உடல் வேறு, பகவானுடைய நுண்ணிய பகுதி தான் நான், அப்படின்ற அந்த ஞானம் அவங்களுக்கு இருக்கும். இத வந்து பாத்தீங்கன்னா ஸ்திர புத்தி அல்லது நிலைத்த அறிவு. ஏன் இதை வந்து நிலைத்த அறிவுன்னு சொல்றோம்? இல்லைன்னா நம்ம என்ன நினைச்சுக்குவோம், நானே தான் எல்லாத்தையும் அனுபவிக்கின்றேன், நான் தான் வந்து ஆஹ் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் ரிஷிகேஷ்னு பாக்குறோம். ஆனா நம்ம புலன்களின் அதிபதியா நம்ம நினைச்சுக்கிறோம். அது தவறான ஒரு விஷயம். எப்ப நம்ம அந்த உணர்வுல நம்ம செயல்கள் செய்யும் போது திருப்பி கர்ம பலன், மீண்டும் பிறப்பு இறப்புல மாட்டின்னு இருக்கும். ஆனா இந்த நிலைத்து புத்தி உடையவர்கள் அப்படி நினைப்பதே கிடையாது. நான் அவருடைய கருவி அப்படின்ற ஒரு விதத்துல இருக்காங்க. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய ஸ்வரூபம் என்ன, அதாவது ஸ்வரூபம்னா என்ன, இயற்கை தன்மை என்ன அப்படின்னாக்கா, நான் அவருடைய சேவகன் அப்படின்ற ஒரு இதை வந்து உணர்தல் அப்படின்னு பாக்குறோம். 22வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 21 21 மாதாஜி. 21 சாரி பிரபு, 21. பாக்ய ஸ்பர்ஷேஷ் அசக்தாத்மா விந்தத்யாத்மனி யத் சூகம் சப்ரஹ்ம யோக யுக்தாத்மா சுகம் அட்சயம் அஷ்ணுதே. இத்தகைய முக்தி பெற்ற ஆத்மா ஜடப்புலன்களால் கவரப்படுவதில்லை. ஆனால் சமாதி நிலையில் எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கிறான். இவ்வித பரத்தை தியானிப்பதால் தன்னுடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கிறார். பொருளுரை. மிகச் சிறந்த கிருஷ்ண பக்தரான யமுனாச்சாரியார் கூறுகிறார், யத் அவதி மம சேத கிருஷ்ண பாதார இந்தே நவநம ரச தாமான் யுத்ததம் ரந்தும் ஆசீத் தத் அவதி பத நாரீ சங்க ஏ ஸ்மர்ஷமானே பவதிமுக விகார சூட்டு நிஷ்டி வனம் ச. கிருஷ்ணரின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்ட பிறகு அவரில் புது புது ரசங்களை உணரும் நான் காம சுகத்தை பற்றி எண்ணும் போதெல்லாம் அந்நினைவில் மீது கார் உமிழ்கிறேன். மேலும் என் உதடுகள் திருப்பினால் நெளிகின்றன. பிரம்ம யோகத்தில் கிருஷ்ண உணரில் இருப்பவன் ஜடப்புலன்பத்திற்கு சுவையை முற்றிலும் இழக்கும் அளவிற்கு இரவின் அன்பு தொண்டில் மூழ்கியுள்ளான். ஜடத்தை பொறுத்தவரையில் காம சுகமே மிக உயர்ந்த சுகமாகும். முழு உலகமும் அந்த மயக்கத்தில் தான் சூழ்ந்து கொண்டுள்ளது. இந்த நோக்கம் இல்லையே லௌகீக மனிதனால் செயல்பட முடியாது. ஆனால் காமசுகத்தை தவிர்க்கும் கிருஷ்ண பக்தன் அது இல்லாமலேயே முழு திறனுடன் செயலாற்ற முடியும். இதுவே ஆன்மீக உணர்வுக்கான சோதனையாகும். ஆன்மீகமும் காமசுகமும் வெவ்வேறு துருவங்கள். முக்தி அடைந்த ஆத்மாவாக இருப்பதால் கிருஷ்ண பக்தன் எவ்வித புலன்பத்தாலும் கவரப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, பிரணாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ எப்ப நம்ம அந்த முக்தி பெற்றிருக்கோமோ, அந்த இருமைகள்ல இருந்து விடுபட்டு இருக்கோமோ, அப்ப இந்த ஜட புலன்களால நம்ம கவரப்படுறது கிடையாது. இந்த நிலையை நம்ம என்னன்னு சொல்றோம்? அந்த சமாதி நிலை. ஏன்னா நம்ம ஸ்திரமாக நிலைத்து ஒரு நிலையில இருக்கோம். நம்ம இதெல்லாம் வந்து பௌதிகமான ஒன்று, அழியக்கூடிய ஒன்று, நிலையற்றது அப்படின்றத பாக்குறோம். எப்பவும் பகவானை தியானித்து தன்னுணர்வுனாலே நான் பகவானுடைய சேவகன் என்ற அந்த உணர்வுல இருக்கிறதுனால எப்பவும் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கின்றான். ஏன் அங்க எல்லையற்ற சுகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, நம்ம பாக்குறோம் மற்ற இந்த இகலோக சுகங்கள், பௌதிகமான சுகங்கள்லாம் வந்து இன்பம்னு இருந்தா ஒரு துன்பம்னு இருக்கு, அது சுழற்சி மாதிரி போயிட்டே இருக்கு. ஆனா பகவானை பத்தின அந்த
ஒரு உண்மையான புரிதல் இருக்கிறதுனால, அவரிடத்துல சரணடைறதுனால, அவருடைய நித்தியமான லோகத்தை அடையறதுனால அங்க நித்தியமான இன்பம் தான் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க யமுனாச்சாரியார் என்ன சொல்றாரு, நம்மளுடைய ஸ்வரூபம் என்ன, அவருடைய சேவகன்ற அந்த உணர்தல். அது மட்டுமல்ல, அவருக்கு வந்து திவ்யமான அன்பு தொண்டுல ஈடுபடுறது. அப்பதான் அவருடைய அந்த புது புது ரசங்களை வந்து நாம அனுபவிக்கின்றோம். ஏதோ ரொட்டீனா நம்ம இது பண்றதை விட, நம்ம எப்ப தூய பக்தியில ஈடுபடுறோமோ, அப்ப அது புது விதமான ரசங்களை நாம் அனுபவிக்கின்றோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஆஹ் ஆஹ் அது மட்டும் இல்லங்க, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த ஆஹ் காம இச்சை போன்ற விஷயத்த நான் என் மீது காரி உமிழ்கின்றேன் அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. ஸோ எந்த மாதிரியான அளவுக்கு அவங்க வந்து அந்த ரெனன்சியேஷன், இந்த பற்றற்று இருக்கிறாங்க அப்படின்றத வந்து இங்க பார்த்துக்கலாம். இது வந்து வெறும் ஒரு சதை சதை கூடம். இந்த உடம்புன்றது ஒரு மலம், மூத்திரம், ஜலம் சேர்ந்த ஒரு சதை கூடம். ஆனா நம்ம அந்த அறியாமையில இருக்கிறதுனால இது என்ன நினைக்கிறோம், காம இச்சையிலால இல்லாத ஒன்றை இருக்கிறது போல நம்ம நினைச்சுக்கிறோம் அப்படின்னு பாக்குறோம். 22வது ஸ்லோகம் நான் வாசிக்கிறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சரிங்க மாதாஜி. एहि संस्पर्शजा भोगा दुःखयोनय एव ते आत्यन्तमन्त कौन्तेय நாதேஷி ரமதே புத. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால், இது இந்த ஜடப்புலன்கள்ல நாம எப்ப தொடர்பு கொள்றோமோ அதுல கிடைக்கக்கூடிய இன்பம் கண்டிப்பா துன்பத்துக்கு நமக்கு வழிவகுக்கும். அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதே இல்லை. அந்த ஞானம் இருக்கிறதுனால அறிவுடையவன். என்னது அறிவு? பகவானுடைய சேவகன் நான். இது வந்து நிலையற்ற ஒரு இது. நான் வந்து அவருடைய ஆத்மா. அவரிடத்துல முழுமையாக எனது மனம், புத்தி ஆஹ் சரணடைகிறது, அது எல்லாத்தையும். சோ அது வந்து அறிவுன்னு பாக்குறோம். அவரே உன்னதமானவர், முழுமுதற் கடவுள், அவரே வந்து பரமபுருஷன்ற அந்த ஞானம் வருது இல்லையா, அதுதான் அறிவுன்னு பாக்குறோம். அப்படிப்பட்ட அறிவுடையவர்கள் இந்த பௌதிகமான விஷயங்கள் வந்து நிலையற்ற ஒன்று அப்படின்ட்டு அதுல கலந்து கொள்றதே இல்லைன்னு பாக்குறோம். சோ அறிவுடையோன் இதனால மகிழ்ச்சி அடைவதே இல்லை. பொருளரை பௌதீக புலன்களின் தொடர்பால் உண்டாகும் பௌதீக புலன்கள் தற்காலிகமானது. ஏனெனில் உடலே தற்காலிகமானது தானே, உண்மைதான் இல்லையா? இப்ப இருக்கிற உடல் மற்ற அடுத்து நிலைத்து இருக்க மாட்டேங்குது. முக்தி பெற்ற ஆத்மா நிலையற்ற எதுலையும் ஆர்வம் கொள்வதே இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதுல எல்லாம் வந்து இது என்னோட டொமைனே கிடையாது, நம்ம இதுல இருந்து நம்ம விலகி இருக்கோம். அப்ப இது வந்து இந்த உடல் சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய ஆர்வமே கிடையாது. திவ்யமான ஆனந்தத்தின் மகிழ்ச்சியினை நன்றாக அறிந்துள்ள முக்தி பெற்ற ஆத்மா இந்த பொய்யான இன்பத்தை தூய்ப்பதற்கு எவ்வாறு சம்மதிக்க முடியும்? இது துக்காலயம் அசாஸ்வத்தம், நிலையற்ற ஒன்று, துக்கங்கள் நிறைந்தது. பத்ம புராணத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரமந்தே யோகினோ நந்தே சத்யானந்தே சித் ஆத்மனி இதி ராம பதே நாசௌ பரம் பிரம்மாபிதீயத்தே. யோகிகள் பூரண உண்மையிடமிருந்து அளவற்ற இன்பத்தை அடைகின்றார்கள். எனவே பரம உண்மையான முழுமுதற் கடவுள் ராமா என்று அறியப்படுகின்றார். ஸ்ரீமத் பாகவதத்திலும் 5.51 என்ன சொல்லப்பட்டிருக்கு? நாயம் தேகோ தேக பாஜாம் நிருலோகே கஷ்டான் காமான் அர்ஹதே விட்புஜாம் ஏ தபோ திவ்யம் புத்திரகாயேனே சத்வம் ஷூத்யேத்யஸ்மாத் பிரம்ம சௌக்கியம் த்வனந்தம். எனது அன்பு மகன்களே, புலனின்பத்திற்காக கடினமாக உழைக்க வேண்டிய அவசியம் இம்மனித பிறவியில் இல்லை. மலத்தை உண்ணும் பன்றிக்கு கூட இவ்வின்பம் கிடைக்கத்தானே செய்கின்றது. மாறாக இவ்வாழ்வில் நீங்கள் தவங்களை புரிந்து உங்களது நிலையை தூய்மைப்படுத்த வேண்டும். அதன் பலனாக அளவற்ற திவ்யமான ஆனந்தத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். எனவே உண்மையான யோகிகளும் கற்றறிந்த ஆன்மீகிகளும் பௌதிகமான வாழ்வின் சுழற்சிக்கு காரணமாக விளங்கும் புலன் இன்பங்களால் கவரப்படுவதே இல்லை. ஒருவன் எந்த அளவிற்கு ஜட இன்பங்களில் மயங்குகின்றானோ அந்த அளவிற்கு அவன் ஜட துன்பங்களால் சூழப்படுவான். உண்மை. அதனாலதான் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த 4 விஷயங்களை நம்மளும் பண்றோம், அதுவும் பண்ணுது. என்னன்றது? உண்ணுதல், உறங்குதல், இனவிருத்தி செய்தல், அதுக்கப்புறம் வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளுதல். விலங்கும் அததான் பண்ணுது. உண்ணுதல், உறங்குதல், இனவிருத்தி, பாதுகாத்துக் கொள்றது. அது கிட்ட இருந்து நம்ம எப்படி வேறுபடுறோம்? நம்மளுடைய பகுத்தறிவு. சோ அந்த ஞானத்தை நம்ம சரியான விதத்துல வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பாக்குறோம். 23வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. சக்னோதீஹைவ யஷோடும் பராக் ஷரீர விமோக்ஷனாத் காம க்ரோதோத்பவம் வேகம்
சயுக்த சுகீனர் நரக. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொண்டு காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். பொருளுரை: தன்னுணர்வு பாதையின் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் பௌதிக புலன்பங்களின் உந்துதல்களை கட்டுப்படுத்த அவசியம் முயல வேண்டும். பேச்சின் உந்துதல், கோபத்தின் உந்துதல், மனதின் உந்துதல், வயிற்றின் உந்துதல், பாலுறுப்பின் உந்துதல், நாக்கின் உந்துதல் என பல்வேறு உந்துதல்கள் உள்ளன. இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதின் உந்துதல்களை கட்டுப்படுத்துபவன் கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறான். இத்தகைய கோஸ்வாமிகள் புலன்களின் உந்துதலிலிருந்து முற்றிலும் விடுபட்டு பூரண கட்டுப்பாட்டுடன் கூடிய வாழ்க்கையை வாழ்கின்றனர். திருப்தியுறாத பௌதிக ஆசைகள் கோபத்தை உண்டாக்குகின்றன. அதனால் மனம், கண்கள், மார்பு ஆகியவை கிளர்ச்சி அடைகின்றன. எனவே இவ்வுடலை விடும் முன்பே இந்த உந்துதல்களை அடக்குவதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடியவன் தன்னை உணர்ந்தவனாக அறியப்படுகிறான். அவன் தன்னுணர்வின் தளத்தில் மகிழ்ச்சியாக உள்ளான். ஆசையும் கோபத்தையும் அடக்க பெருமுயற்சி செய்ய வேண்டியது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணவ் பிரபு. தேங்க்யூ பிரபு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தடப்புலன்களோட உந்துதல்களை அது நம்மளை தூண்டி விடும். ஏன்னா அதுதான் வந்து இந்த ஜடலோகத்தோட தன்மை. ஆனா அதை நம்ம கட்டுப்படுத்தணும். காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தணும். நம்ம பாக்குறோம் நரகலோகத்துக்கு உண்டான வாயிற்கதவு என்ன அப்படின்னாக்கா காம குரோத லோபம், அந்த பேராசை, அதுக்கப்புறம் வந்து கோபம், பொறாமை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து நரகத்துக்கு இட்டு செல்லும். ஆனா எவனொருவன் கிருஷ்ண பக்தியில முன்னேறி இருக்காங்களோ, அவரிடத்தில் சரணடைவது மட்டும்தான் பூரண ஞானம்னு நினைக்கிறாங்களோ, அவங்க வந்து பாத்தீங்கன்னா இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு அவங்க இருக்காங்க. அதனால புலன்களை கட்டுப்படுத்துறத பாக்குறோம். நீங்க அடுத்த 3rd லெவல்ல வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி ரசாமிர்த சிந்து அதெல்லாம் படிப்பீங்க. அதுல நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 விதமான விஷயங்களை வந்து இந்த கோஸ்வாமிகள் செய்வாங்க. கோ அப்படின்னாக்கா புலன்கள், கோஸ்வாமி அப்படின்னாக்கா புலன்களை கட்டுப்படுத்தியவங்களுக்கு நம்ம கோஸ்வாமின்னு சொல்றோம். அவங்க என்னென்ன விஷயங்கள் பாக்குறோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய 6 விஷயங்கள் என்ன: கண்ட மேனிக்கு தான் தோன்றித்தனமா பேசுறது, அந்த பேசுற உந்துதலை கட்டுப்படுத்துறது, கோபத்தை கட்டுப்படுத்துறது, மனசை கட்டுப்படுத்துறது, வயிற்று. ஏன்னா நம்ம பாக்குறோம் நம்ம வந்து அந்த நிலைகள்ல வந்து நம்ம முன்னேறது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பேசிக் தேவைகளை வந்து நம்ம இது பண்றோம். அதுதான் அன்னமயா அப்படின்றோம். முதல்ல எனக்கு சாப்பாடு, அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற விஷயங்கள். அன்னமயா, பிராணமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா, கடைசியில தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆத்ம ஞானத்தை அடையிறது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வயிற்றின் உந்துதலை கட்டுப்படுத்துறது, பாலுறுப்பின் உந்துதல்களை கட்டுப்படுத்து. இந்த 6 விதமான விஷயங்களை யார் ஒருவன் கட்டுப்படுத்துகின்றானோ, இன்க்ளூடிங் நாக்கின் உந்துதல், யார் ஒருவன் கட்டுப்படுத்துகின்றானோ அவங்கள வந்து கோஸ்வாமி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா கோனா புலன்கள், அந்த புலன்களை கட்டுப்படுத்தி இருக்கவங்க கோஸ்வாமிகள். அப்படிப்பட்ட கோஸ்வாமிகளுக்கு மற்ற இந்த கட்டுண்ட ஆத்மாக்களையும் விடுவிக்க கூடிய அந்த தன்மையை பகவான் வந்து சக்தி கொடுக்கிறார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். நமக்கு ஏன் இதுல மீண்டும் மீண்டும் வரும்? திருப்தி உறாத பௌதீக ஆசைகள். இந்த 3 வந்து ஒண்ணுக்கொண்ணு இணைக்கப்பட்ட ஒன்று. எது? ஆசை. அந்த ஆசையை அடக்க முடியல அப்படின்னாக்கா எனக்கு அந்த கோபம் வருகின்றது. கோபத்தின் நிலையால நான் வீழ்ச்சி அடைகின்றேன் அப்படின்றத நாம பார்க்கலாம். அதனால மனம், கண்கள், மார்பாகவே கிளர்ச்சி அடைகின்றன. எனவே உடலை விடும் முன்பே, இந்த உடலை விடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த உந்துதல்களை அடக்கிறதுக்கு பயிற்சி செய்ய வேண்டும். அதனாலதான் நம்மளுடைய வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு மனிதனுடைய வாழ்நாளை 4ஆக பிரித்து பிரம்மச்சரியம், கிரகஸ்த வாழ்க்கை, அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தம், சந்நியாசம். ஒவ்வொரு மனிதனும் இந்த 4 நிலைகள்ல வந்து அவங்க கடந்து செல்லணும். ஹரே கிருஷ்ணா. சோ இதை யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்க தன்னை உணர்ந்தவர்களாக கருதப்படுகின்றார்கள் அப்படின்னு பாக்குறோம். ஆசையும் கோபத்தையும் அடக்க பெருமுயற்சி செய்ய வேண்டிய ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். 24வது ஸ்லோகம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. பதம் 24. யோ அந்த சுகோ அந்த ஆராமஸ் ததாந்தர் ஜோதிர் ஏவய சாயோகி பிரம்ம நிர்வாணம் பிரம்மபூதோ அதிகச்சதி.
எவனொருவன் தனக்கு சுகமாக உள்ளானோ, தனக்குள் செயல்பட்டு இன்புறுகின்றானோ, தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ, அவனே உண்மையில் பக்குவமான யோகியாவான். அவன் பரத்தில் முக்தி பெற்று பரத்தையே அடைகிறான். பொருளை தனக்குள் இன்பத்தை காணவில்லை எனில் மேலோட்டமான இன்பத்தை தரும் வெளிப்புற செயலிலிருந்து எவ்வாறு ஓய்வு பெற முடியும்? முக்தி பெற்றவன் உண்மையான அனுபவத்தினால் மகிழ்ச்சியை சுகிக்கிறான். எனவே அவனால் எங்கு வேண்டுமானாலும் தனியாக அமைதியாக அமர்ந்து வாழ்வின் செயல்களை தனக்குள் அனுபவிக்க முடியும். அத்தகைய முக்தி பெற்றவனுக்கு வெளிப்புறத்தில் உள்ள பௌதிக சுகத்தில் இனிமேல் ஆசை இல்லை. இந்நிலையே பிரம்மபூத என்று அழைக்கப்படுகிறது. இந்நிலை அடைந்தவன் முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்வது நிச்சயம். ஹரே கிருஷ்ண மாதை வாழ்வாள். ஹரி கிருஷ்ண பிரபு, பிரணவ் பிரபு. பிரம்மபூத பிரசன்னாத்மா அப்படின்னு சொல்றோம். சோ இங்க தன்னை பத்தின அந்த தனக்குள்ள தன்னுணர்வு பெற்றதுனால அதுல மட்டும் அவங்க சுகமா இருக்காங்க. பௌதிகமா நான் இன்பம்னு எடுத்தேன்னா அது என்ன துன்பத்துக்கு கொண்டு செல்லும். அதனால இதெல்லாம் எனக்கு தேவையற்றது அப்படின்னு புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி இருக்காங்களே, அவங்க முக்தி பெற்றவர்கள். அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக பகவானை பரத்தை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது 25வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. லபந்தே பிரம்ம நிர்வாணம் ருசய ஷீன கல்மஷஹ சினத்வைதா யதாத்மான சர்வபூதா ஹிதேரதஹ. யாரெல்லாம் சந்தேகத்தினால் எழும் இருமைகளுக்கு அப்பாற்பட்டுள்ளனரோ, மனதை உள்நோக்கி ஈடுபடுத்தியுள்ளனரோ, மற்ற உயிர்வாழ்களின் நலனிற்காக பாடுபடுவதில் எப்போது முனைப்புடன் உள்ளனரோ, எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டுள்ளனரோ, அவர்கள் பரத்தில் முக்தி அடைகின்றனர். பொருளுரை: கிருஷ்ண பக்தியில் முழுமையாக ஈடுபட்டுள்ளவனை மட்டுமே உலகில் உள்ள எல்லா உயிர்வாழ்களும் நற்பணி செய்பவன் என்று கூற முடியும். எல்லாவற்றின் மூலம் கிருஷ்ணரே எனும் ஞானத்தை எப்போது வரும் உண்மையாக அடைகின்றானோ அப்போது அத்தகைய உணர்வில் செயல்படும் போது அவன் அனைவருக்காகவும் செயலாற்றுகிறான். கிருஷ்ணரே பரம அனுபவிப்பாளர், பரம உரிமையாளர், பரம நண்பர் என்பதை மறந்துள்ளதே மனித குலத்தின் துன்பங்களுக்கு காரணம். எனவே மனித குலத்தினுடைய இவ்வுணர்வை புதுப்பிப்பதற்காக செயல்படும் செயலே மிக உயர்ந்த சமூக சேவையாகும். பரத்தில் முக்தி அடைந்தவனாக இல்லாத நிலையில் ஒருவனால் இத்தகு முதல் தர சமூக நலத்தொண்டில் ஈடுபட முடியாது. கிருஷ்ண பக்தனுக்கு அவனது ஒப்புயர்வற்ற நிலையில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டிருப்பதால் அவனிடம் எந்த சந்தேகமும் கிடையாது. இதுவே தெய்வீக அன்பின் நிலையாகும். மனித சமுதாயத்திற்கு உடல் சம்பந்தமான தொண்டுகளை மட்டும் செய்வதில் ஈடுபட்டுள்ளவன் உண்மையில் எவருக்குமே உதவி செய்ய முடியாது. வெளிப்புற உடலுக்கும் மனதிற்கும் தரப்படும் தற்காலிக நிம்மதி திருப்திகரமானது அல்ல. முழுமுதற் கடவுளுடனான உறவை மறந்திருப்பதே வாழ்க்கை போராட்டத்தின் துன்பங்களுக்கு மூல காரணம் என்பதை அறிய வேண்டும். கிருஷ்ணனுடனான தனது உறவை முழுமையாக உணர்ந்தவன் ஜட உலகில் வசிக்கும் போதிலும் முக்தி பெற்ற ஆத்மாவாகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ நமக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லாம அவரே முழுமையானவர் அப்படின்றதுல நிலைச்சு இருக்கும் போது பூரணமான ஞானத்துல இருக்கமா, அப்ப இந்த பௌதீக இச்சைகள்ல இல்லாம இருக்கிறதுனால நமக்கு உள்ளாரையே தன்னுணர்வு பெற்று உள்ளார இன்பத்தை அனுபவிக்கின்றோம். நம்ம ஈவன் ஒரு பில்மோ இல்ல வேற ஏதாவது ஒரு கேளிக்கை கூடங்கள் போனா கூட அதுல இருந்து வரக்கூடிய ஆனந்தத்தை விட ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளேஸ்க்கு நம்ம போயிட்டு வரோம், ஆன்மீக தலத்துக்கு போயிட்டு வரோம், இல்ல ஒரு ஆன்மீக சொற்பொழிவு கேட்கிறோம், இல்ல ஒரு ஆர்த்தி பகவானுடைய அந்த அர்ச்ச விக்கிரக தரிசனம் பார்க்கும்போது அதுக்கு ஈக்குவலா எதையுமே நம்ம சொல்ல முடியாது அப்படின்றது நிதர்சனமான உண்மை அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அவங்க பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட அந்த ஸ்திர பிரஜர்கள், அந்த உயர்ந்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா உயிர்வாழிகளோட நலனுக்காக அவங்க பாடுபடுறாங்க. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த புரிதலுக்கு பகவான் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கின்றார். இவங்களை இந்த பௌதிகத்துல இருந்து விடுவிச்சு அவங்களை பகவானுடைய சரணடியில கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற அந்த புரிதலோட அவங்க இருக்கிறதுனால அவங்க எல்லா பாவங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்காங்க. அவங்க பரத்தில் முக்தி அடைகின்றார்கள் அப்படின்றத பாக்குறோம். அவங்க கிட்ட எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவரை பத்தின ஞானத்தை வளர்த்துக்கிறது தான் உண்மையான ஞானம் அப்படின்னு பாக்கணும்.
மனித சமுதாயத்துல உடல் சார்ந்த தொண்டுகளை செய்வதை விட இந்த ஆன்மீகம் சார்ந்த தொண்டுகள் தான் வந்து ஒரு ஒரு திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஒரு தடவை புரோபாதர் கிட்ட அவருடைய அவருடைய சீடர்கள் இல்ல அங்க இந்த இன்டர்வியூ கொடுக்கும்போது அவர் கேக்குறாரு, நீங்க எத்தனை பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆடைகள் கிடையாது, இருக்க இடம் கிடையாது, மருத்துவ வசதிகள் இவ்வளவு இது இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க சும்மா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொன்னா அதெல்லாம் ஆச்சான்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப பிரபுபாத் சொல்றார், ஒரு குழந்தை ஒரு பெரிய கிரௌட்ல காணாம போயிடுச்சு அப்படின்னாக்கா, நீங்க அந்த குழந்தைக்கு வந்து நல்ல ஆடைகள் வாங்கி கொடுத்திருப்பீங்க, அதை சிரிக்க ட்ரை பண்ணுவீங்க, சாப்பாடு நல்லா வாங்கி கொடுப்பீங்க, உயர்ந்த இதெல்லாம் பண்ணுவீங்க. ஆனாலும் எப்ப அந்த குழந்தைய கொண்டு போய் தன்னுடைய தந்தை இடத்தில் கொடுக்கும்போது தந்தைக்கும் சரி அந்த குழந்தைக்கும் சரி எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்குமோ, அது வந்து நீங்க எந்த தேவைகளை பூர்த்தி செய்தாலும் அதை கொடுக்க முடியாது. நாங்க பண்ற சேவை வந்து அந்த ஆத்ம சேவை. அது மட்டுமல்ல, அது சார்ந்த மத்த விஷயங்களையும் அவர் சொல்றார். ஒரு தடவை தன்னுடைய ஆஹ் கோவில் இதுக்கு வழி விஷயமா போகும்போது அவ பாக்குறாரு, ஒரு சின்ன குழந்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுது சாப்பாட்டுக்கு. அதை பார்த்த உடனே அவருக்கு அந்த காருண்யம், உடனே என்ன சொல்றாரு தன்னுடைய சீடர்களிடத்தில், நம்ம டெம்பிள் எங்கெல்லாம் இருக்கோ அதுல இருந்து 10 கிலோமீட்டர் சுற்றளவுல யாரும் வந்து சாப்பாட்டுக்காக கஷ்டப்படக்கூடாது, அதனால கிருஷ்ண பிரசாதத்தை விநியோகம் பண்றதுக்கு உண்டான வேலைகளை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. சோ நம்ம வந்து அவங்களுக்கு அதுக்காக வெறும் கிருஷ்ணர் அந்த ஞானத்தை மட்டும் அப்படின்னு இல்ல, அவங்களுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொண்டோம். ஆனா அதிகபட்சமாக நம்ம சொல்றது அந்த ஆத்ம ஞானத்தை, கிருஷ்ணரை அவங்களுக்கு சாட்சாத் கொடுக்கிறோம் அப்படின்றத பாக்குறோம். காம குரோத விமுக்தானாம் யதீனாம் யதசேதசாம் அபிதோ பிரம்ம நிர்வாணம் வர்த்ததே விதிதாத்மனாம். யாரெல்லாம் கோபத்திலிருந்தும் எல்லா பௌதீக ஆசைகள்ல இருந்தும் விடுபட்டு இருக்காங்களோ, தன்னுணர்வும் தன்னொழுக்கமும் நிறைந்து பக்குவத்தை அடைவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்கின்றார்களோ, அவர்கள் கூடிய விரைவில் பரத்தில் முக்தி அடைவது உறுதி. நம்ம இந்த இல்ல நான் இப்ப இருக்கிற நிலையிலேயே நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னாக்கா, மீண்டும் மீண்டும் கர்மங்களை செய்து அந்த கர்மங்களை அனுபவிக்கிறதுக்காக, அந்த பலனை அனுபவிக்காக நம்ம இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலே நம்ம மாட்டிட்டு இருப்போம். ஆனா இந்த கிருஷ்ண பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா, அவங்க அந்த 3 விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறதுனால, காமம், குரோதம், அதுக்கப்புறம் வந்து பயம், அதுல இருந்து விடுபட்டு இருக்கிறதுனால தன்னுணர்வும் தன்னொழுக்கமும் அதிகமாக இருந்து பகவானை அடையறாங்க. கூடிய விரைவில் அவங்க அடையறாங்க. முக்தி அடைவதற்காக தொடர்ந்து பாடுபடும் சாதுக்களில் கிருஷ்ண பக்தன் தான் மிகவும் சிறந்தவன். முக்தி அடையறதுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்றாங்க அப்படின்னு பாக்குறோம். யோகி, ஞானி இவங்க எல்லாம் அடையறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா பக்தர்கள் தான் வந்து சிறந்தவர்கள் அப்படின்னு பாக்குறோம். ஏற்கனவே நம்ம கிருஷ்ணரிடத்தில் வந்து அர்ஜுனன் கேட்கிறார், யோகிகள் சிறந்தவர்களா அல்லது வந்து பக்தர்கள் சிறந்தவங்களா, யாரு பக்குவமானவர்கள்? ஏன்னா யோகிகள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த துறவு வந்து ரொம்ப உச்சிதமானது. அந்த வேண்டாம் அப்படின்னா வேண்டாம், அந்த ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த கடும் குளிர் அதெல்லாம் எதையும் யோசிக்காம இந்த உடல் வேறு ஆத்மா வேறுன்னு ரொம்ப ஸ்ரத்தையோட அவங்க வந்து அந்த ஆஹ் அந்த செயல்களை பயிற்சிகளை பண்றாங்க. அப்படிப்பட்டவர்களை காட்டிலும் சாதுக்கள் வந்து மிகவும் பக்குவமானவர்கள்னு பகவான் சொல்றார். ஏன் அப்படின்னா, தன்னுடைய செயல்களை செய்து கொண்டே அதை எப்படி செய்யறாங்க, கிருஷ்ண உணர்வில் செய்யறாங்க. அவங்க அந்த அவங்களுடைய டியூட்டில இருந்து அவங்க எஸ்கேப் ஆகல, அதையும் செய்துக்கிறாங்க, கிருஷ்ண பக்தியும் பண்ணிக்கிறாங்க. அதை எப்படி பண்றாங்க, எல்லாம் நீ உன்னுடைய கையில இருக்கக்கூடிய கருவி நான் அந்த பாவத்துல பண்றதுனால அவங்கதான் பக்குவமானவர்கள். ஏன்னா அவங்க எல்லா செயல்களையும் எந்த மாதிரி செய்யறாங்க, கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணருக்காக பண்றாங்க, பக்தி சேவையா. சோ இந்த உண்மையினை பாகவதம் நமக்கு விளக்குகின்றது. யத் பாத பங்கஜ பலாஷ விலாஷ பக்தியா கர்மாஷயம் கிருதி தம் உத்கிரயந்தி சந்த தத்வன்ன ரிக்தமதயோ யதயோ விவருத்த ஸ்ரோதாகனாசதம் அரணம் பஜ வாசுதேவம். பக்தி தொண்டின் மூலம் பரமபுருஷ பகவானான வாசுதேவரை வழிபட முயற்சி செய். எது மூலமாக செய்யணும், நம்ம பக்தி தொண்டு. வாசுதேவர் அப்படின்னு சொல்லிட்டாலே கிருஷ்ணருடைய இன்னொரு பெயர்னு நம்மளோட பாகவதத்தோட முதல் ஸ்லோகமே இருக்கு. சோ பலநோக்கு செயல்களுக்கான ஆழமான ஆசைகளை வேறறுத்து விட்டு இறைவனோட பாத கமலங்களுக்கு சேவை செய்து திவ்யமான அந்த ஆனந்தத்தில் ஆழ்ந்திருக்கும் பக்தர்கள் தன்னுடைய அந்த புலன்களோட உந்துதல்கள்ல திறம்பட கட்டுப்படுத்துறாங்க. ஏன் அப்படின்னாக்கா, எல்லா புலன்களையும், அதுவும் இந்த கலியுகத்துல மிகவும் கடினம், எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்துறது கடினம். அது பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறதுனால அது தூய்மை அடையுது. அதனால அவங்க மனது வந்து ஈஸியாக பயப்படுகின்றது. ஆனால் மிகச்சிறந்த சாதுக்களாலும் அது போன்ற கட்டுப்படுத்துவது சாத்தியம் அல்ல. நம்ம வந்து பாக்குறோம், விஸ்வாமித்திரரை பாக்குறோம்,
அவ்வளவு ஸ்ரத்தையோட தண்ணிக்கு அடியில போய் அவர் வந்து எத்தனையோ வருடங்களாக தவம் பண்றார். அவ்வளவு பெரிய ஸ்ரத்தையா அவர் பண்றாரு இல்லையா யோகி. திடீர்னு என்ன ஆகுது, ஒரு 2 மீன் குஞ்சுகளோட அந்த இதை பார்த்த உடனே அவருக்கு அந்த ஆஹ் அந்த அவருடைய தவம் கலைந்து விடுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். செயலின் பலனை அனுபவிப்பதற்கான ஆசைகளை கட்டுப்படுத்த மிகச்சிறந்த சாதுக்களும் பெரும் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு கடினமாக திகழும் அளவிற்கு இந்த விருப்பங்கள் கட்டுண்ட ஆத்மாவினுள் மிகவும் ஆழமாக வேரூன்றி இருக்கு. அதை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கிருஷ்ண உணர்வின் மூலமாக நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது இடையறாது பக்தி தொண்டு பண்றோம் இல்லையா, அதனால இந்த பௌதீக லோகத்துல இருந்தாலுமே நம்ம வந்து பற்று இல்லாம இருக்கோம். அது ரொம்ப உயர்ந்த நிலை இல்லையா. சோ தன்னுணர்வில் பக்குவமடைந்துள்ள கிருஷ்ண பக்தன் வெகு உறவில் பரத்தையில் முக்தி அடைகின்றான். தன்னுணர்வின் முழு ஞானத்தையும் உடைய அவன் எப்போதுமே சமாதி நிலையில் இருக்கின்றான். என்னது சமாதி நிலை? அதாவது செயலற்ற தன்மையில இருக்கிறது அல்ல. என்ன சமாதி நிலைன்னா, இந்த பற்றற்று கிருஷ்ணரே அனைத்தும் அப்படின்ட்டு தன்னுடைய கடமையை செய்து அவருக்காக ஸ்திரமா இருக்கிறது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, தர்ஷன தியான சம்ஸ்பர்ஷேர் மத்ஸ்யம் கூர்ம விஹங்கமா ஸ்வான்யபத்யானி புஷ்ணந்தி ததாகம் அபிபத்மஜா. மீன் பார்வையாலும் ஆமை தியானத்தாலும் பறவைகள் தொடுவதாலும் தங்களது குழந்தைகளை வளர்க்கின்றன. பத்மஜனே, அது போன்றே நானும் செய்கின்றேன் அப்படிங்கிறார். சோ மீன் எப்படி தனது குஞ்சுகளை பார்வையாலே வளர்க்குதோ, அது போல ஆமை அதன் குட்டிகளை தியானத்திலா வளர்க்குதோ. ஆமையின் முட்டைகள் கரையில் இருக்கு, நீரினுள் இருக்கும் ஆமை அம்முட்டைகளின் மீது தியானம் செய்யுது. அதனால அது வந்து அதுல இருந்து உயிர் வெளில வருதுன்னு பாக்குறோம். கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தன் இறைவனின் இடத்தை விட்டு வெகு தொலைவுல இருந்தாலும், பகவானை விட்டு அவங்க நம்ம நம்ம ரொம்ப வெகு தொலைவில் இல்லை, ஒவ்வொருடைய இருதயத்திலும் இருக்காரு. இருந்தாலும் எவ்வளோ அந்த பிசிக்கலா இது பண்ணாலும் கிருஷ்ண உணர்வுல ஈடுபட்டு இருக்கிறதுனால எப்பவும் அவரை தியானம் பண்ணிட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜட துன்பங்களோட வலினை நம்மளால உணர முடியறது கிடையாது. இதை வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம நிர்வாணம், பரத்தில் இடையறாது லயித்து இருக்கிறது. பிரம்ம நிர்வாணம் அவருக்காக இடையறாது லயிச்சிருக்கு. ஜட துயரங்கள் மறைந்துள்ள நிலை என்று நிர்மூலம் சொல்றோம்ல, ஒண்ணும் இல்லாத தன்மை. சோ இந்த பிரம்ம நிர்வாணம்னா பகவானுடைய இதுல வந்து நிலைத்து நம்ம இருக்கிறதுனால இந்த ஜட துயரங்கள் எல்லாம் மறைந்து விடுகின்றது அப்படின்றத பாக்குறோம். 27, 28 சேர்ந்து வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கலன்னா நான் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்பர்ஷான் கிருத்வா பகிர் வாக்கியமாஸ் சசிஷ் சைவாந்தரே பிரபு பிராணபானவ் சமோ கிருத்வா நாசப்யந்திர சாரினவ் யதேந்திரிய மனோபுத்திர் முதிர்மோட்ச பராயண விக தேசா பயக்ரோதோ யா சதா முக்த ஏவசா. எல்லா புறப்புலன்கள் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்கில் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம் புலன்கள் அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை பயம் கோபம் இவற்றிலிருந்து ஈடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு உள்ளவன் உடனடியாக தனது ஆன்மீக நிலையை புரிந்து கொள்ள முடியும். பின்னர் பக்தி தொண்டின் மூலம் அவன் முழுமுதற் கடவுளையும் அறிய முடியும். பக்தி தொண்டு நன்றாக நிலை பெற்றவன் திவ்யமான நிலையை அடைந்து தனது செயல்களின் மத்தியில் பகவான் இருப்பை உணரும் தகுதியை பெறுகிறான். இந்நிலையே பரத்தின் முக்தி அடைதல் எனப்படுகிறது. பரத்தில் முக்தி அடைவதற்கான வழிமுறைகளை விவரித்த பிறகு யம நியம ஆசன பிராணாயாம் பிரத்யாகார தாரணா தியான சமாதி என்னும் 8 நிலைகளை கொண்ட அஷ்டாங்க யோகம் என்னும் யோக பயிற்சியின் மூலம் எவ்வாறு அந்நிலையை அடைய முடியும் என்பதை அர்ஜுனனுக்கு விளக்குகிறார் பகவான். 6ஆம் அத்தியாயத்தில் தெள்ள தெளிவாக விவரிக்கக்கூடிய இந்த யோக வழிமுறை இந்த 5ஆம் அத்தியாயத்தில் இறுதியில் சுருக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. கேட்டல், தொடுதல், பார்த்தல், சுவைத்தல், முகர்தல் என்னும் புலன் விஷயங்களை யோக பயிற்சியின் பிரத்யாகாரா என்னும் முறையின் மூலம் வெளியே நிறுத்தி, பார்வையை புருவ மத்தியில் வைத்து கண்களை பாதி மூடிய நிலையில் மூக்கின் நுனியில் கவனத்தை நிறுத்த வேண்டும். முழுவதுமாக கண்களை மூடியதில் எந்த லாபமும் இல்லை. ஏனெனில் உறங்கிவிட நல்ல வாய்ப்பு உண்டு. முழுவதும் கண்களை திறந்து கொண்டிருப்பதும்
பலனற்றது. ஏனெனில் புலனின்ப பொருள்களால் கவரப்படுவதன் அபாயம் உள்ளது. உடலில் மேலும் கீழும் இயங்கும் காற்றை சமப்படுத்துவதால் சுவாசமானது நாசிக்குள் கட்டுப்படுத்தப்படுகிறது. இத்தகைய யோகத்தை பயில்வதால் புலன் கட்டுப்பாட்டை அடைந்து வெளியில் உள்ள புலனின்ப பொருள்களை தவிர்த்து பரத்தில் முக்தி அடைவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள முடியும். எல்லாவித பயம் மற்றும் கோபத்திலிருந்தும் விடுபட்டு திவ்யமான தளத்தில் பரமாத்மாவின் இருப்பை உணர்வதற்கு இந்த யோக முறை உதவுகின்றது. வேறு விதமாக கூறினால், யோகத்தின் கொள்கைகளை நிறைவேற்றுவதற்கு கிருஷ்ண உணர்வே மிக எளிமையான வழி. இது அடுத்த அத்தியாயத்தில் தெளிவாக விளக்கப்படும். சதா சர்வ காலமும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் இதர ஈடுபாடுகள் தனது புலன்களை இழக்கும் ஆபத்து கிருஷ்ண உணர்வுக்கு இல்லை. அஷ்டாங்க யோகத்தை விட புலன்களை அடக்குவது இதுவே சிறந்த வழியாகும். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணாம் பிரபு. தேங்க்யூ பிரபு. சோ இந்த அத்தியாயத்தோட இறுதியில நம்ம என்ன அடுத்த அத்தியாயத்தோட பார்க்கக்கூடிய ட்ரையல் நம்ம இங்க பார்த்தாச்சு. சுருக்கம், அதாவது அந்த அஷ்டாங்க யோகம். பின்னாக்க 8. ஸோ அஷ்டாங்க யோகம் அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயத்திலே நம்ம சுருக்கமா பார்த்துட்டோம் இல்லையா? சோ எல்லா புற விஷயங்களை வந்து உள்ளடக்கி மனதை வந்து அந்த புருவத்துல நிலைநிறுத்தி சுவாசத்தின் மேல மனதை நிலைநிறுத்தி இந்த மாதிரி கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் எல்லாம் விடுபடுறான். இவங்களும் நிச்சயமா முக்தி அடைந்தவர்கள். ஏன்னா இவ்வளவு ஸ்ரத்தையோட அவங்க பண்றாங்க இல்லையா? அந்த மாதிரியான யோகிகளும் பகவானை தான் அடையறாங்க. ஆனாலும் அதை விட சிறந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தர்களுடைய நிலை அப்படின்றத நம்ம பாக்குறோம். எப்பவும் பகவானுடைய சதா சர்வ காலமும் பகவானுக்கு தொண்டு பண்ணிட்டே இருக்காங்க. இவங்க பகவானுக்கு தொண்டு பண்ணாம அந்த மனதை எப்படி கட்டுப்படுத்தி அவரை எப்படி நினைச்சு அவரை அடைஞ்சு அவரோட ஒன்றாக கலக்கணும், பரபிரம்மமாக இருக்கணும், அவருடைய தன்மையை நான் அடையணும் அப்படின்றதுதான் இவங்களுடைய கோலாக இருக்கு. அங்கதான் வந்து நமக்கு வேற்றுமை வருகிறது. ஆனா பக்தர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு? நான் அவருடைய தொண்டன், அவருக்கு சேவை செய்யணும். அதுதான் அவங்களுடைய தன்மை. அதனால பக்தர்கள் உயர்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இன்னும் டீட்டெயில்டா இந்த அஷ்டாங்க யோகத்துல நம்ம அடுத்த அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். 29வது ஸ்லோகம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. கடைசி ஸ்லோகம் என்ன ஆச்சு? இது வச்சிருக்கீங்களா? புக் இருக்கு மாதாஜி. போக்தாரம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் ஹிருதம் சர்வபூதானாம் ஜாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்போம் என்றும், எல்லா லோகங்களுக்கும் தேவர்களையும் கட்டுப்படுத்துவன் என்றும், எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். பொருளறி, மாயா சக்தியின் பிடியில் சிக்கியுள்ள அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும் பௌதிக உலகில் அமைதியை தேடுகின்றனர். ஆனால் பகவத்கீதையின் இப்பிரிவில் கூறப்பட்டிருக்கும் அமைதிக்கான வழி என்ன என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அமைதிக்கான மிகச்சிறந்த வழி இதுவே. மனிதன் எல்லா செயல்களையும் அனுபவிப்பவர் பகவான் கிருஷ்ணரே. அவரே எல்லா லோகங்களுக்கும் தேவர்களுக்கும் உரிமையாளர் என்பதால் மனிதர்கள் அவரது திவ்ய சேவைக்காக அனைத்தையும் அர்ப்பணிக்க வேண்டும். அவரை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை. தேவர்களை தலை சிறந்த சிவபெருமானையும் பிரம்ம தேவரையும் விட அவரே சிறந்தவர். வேதங்களில் ஸ்வேதஸ்வதா உபனிஷத் 6.7 முழுமுதற் கடவுள் தம் ஈஸ்வரனாம் பரமம் மகேஸ்வரம் என்று வர்ணிக்கப்படுகிறார். மாயையின் மயக்கத்தால் காணும் எல்லாவற்றிற்கும் தானே எஜமானன் என்று ஜீவன்கள் எண்ணினாலும் உண்மையில் அவர்கள் இறைவனின் ஜடசக்தியால் ஆளப்படுகின்றனர். பகவானே ஜடசக்தியின் இயற்கையின் எஜமானர். கட்டுண்ட ஆத்மாக்களோ ஜட இயற்கையின் கடுமையான சட்டங்களுக்கு உட்பட்டவர்கள். இந்த அப்பட்டமான உண்மையினை உணராதவரை தனிப்பட்ட முறையிலோ பலர் ஒன்று கூடியோ இவ்வுலகின் அமைதியை காண்பது சாத்தியமில்லை. இதுவே கிருஷ்ண உணர்வில் அறியப்படுவதாகும். பகவான் கிருஷ்ணரே பரம அதிகாரி. மாபெரும் தேவர்கள் உட்பட ஒரு தண்ணி குடிச்சுக்கோங்க பிரபு. பகவான் கிருஷ்ணரே பரம அதிகாரி. மாபெரும் தேவர்கள் உட்பட எல்லா ஜீவன்களும் அவரது சேவர்களே.
பூரண கிருஷ்ண உணர்வில் மட்டுமே பக்குவமான அமைதியை அடைய இயலும். கர்மயோகம் என்ற பெயரால் பொதுவாக அறியப்படும் இந்த 5ஆம் அத்தியாயம் கிருஷ்ண உணர்வின் பயிற்சி விவரமாகும். கர்மயோகம் எவ்வாறு முக்தி அளிக்க வேண்டும் என்ற கற்பனை கேள்விக்கு இங்கு பதில் கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவது என்றால் பகவான் கிருஷ்ணரே உயர்ந்த ஆளுநர் என்ற முழு ஞானத்துடன் செயலாற்றுவதாகும். இத்தகைய செயல் திவ்ய நான் வாசிக்கிறேன் பிரபு. நீங்க வாசிங்க. கஷ்டமா இருந்தா இத்தகைய செயல் திவ்ய ஞானத்திலிருந்து வேறுபட்டதல்ல. நேரடியான கிருஷ்ண உணர்வு பக்தி யோகம் எனப்படும். ஞான யோகம் என்பது பக்தி யோகத்திற்கு இட்டு செல்லும் பாதையாகும். பரம உண்மையுடனான ஒருவனது உறவை பற்றிய முழு ஞானத்தோட செயல்படுறது கிருஷ்ண உணர்வு. மேலும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரை பற்றிய முழு ஞானமே அந்த உணர்வோட பக்குவ நிலை. கடவுளின் மிகச்சிறிய அம்சமான ஆத்மா அவரது நித்திய தொண்டனாவான். ஆத்மா மாயையை ஆட்சி செய்ய விரும்பும் போது அதனுடன் அவன் தொடர்பு கொள்கின்றான். இதுவே அவனது பல்வேறு துயரங்களுக்கு காரணம். அவன் ஜடத்துடன் தொடர்பு கொண்டுள்ள வரை அதன் தேவைகளுக்காக செயலாற்றுதல் அவசியம் இருப்பினும் ஜடத்தின் எல்லைக்குள் இருக்கும் போதிலும் கிருஷ்ண உணர்வானது ஒருவனது ஆன்மீக வாழ்விற்கு கொண்டு வருகின்றது. ஏனெனில் ஜட உலகில் பயிற்சி செய்யப்படும் போதெல்லாம் ஆன்மீக வாழ்வினை இது எழுச்சி பெற செய்கின்றது. ஒருவன் எந்த அளவிற்கு இதில் முன்னேறியுள்ளானோ அந்த அளவிற்கு அவன் ஜடத்தின் பிணைப்பிலிருந்து விடுபட்டுள்ளான். கடவுள் யாரிடமும் பாரபட்சம் பார்ப்பதில்லை. கிருஷ்ண உணர்வில் அவன் செய்யும் கடமைகளை பொறுத்ததே அவனது பலன்கள். அக்கடமைகள் புலன்களை அடக்குவதற்கும் கோபம், ஆசை ஆகியவற்றின் தாக்குதல்களை வெல்லுவதற்கும் உதவியாக அமைகின்றன. மேற்கூறிய எழுச்சிகளை அடக்கி கிருஷ்ண உணர்வில் நிலையாக நிற்பவன் உண்மையில் பிரம்ம நிர்வாண எனும் திவ்யமான நிலையில் இருக்கின்றான். கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யும் போது தானாகவே அஷ்டாங்க யோக முறையும் பயிற்சி செய்யப்படுகின்றது. ஏனெனில் யோக முறையின் இறுதி நோக்கம் பக்தினால் எளிமையாக அடையப்படுகின்றது. அஷ்டாங்க யோக முறையால் யம, நியம, ஆசன, பிராணயாம, பிரத்யாகார, தாரணா, தியான, சமாதி என்னும் படிப்படியான வாழ்வில் முன்னேற்றம் அடையப்படுகின்றது. ஆனால் பக்தி தொண்டின் பக்குவத்துடன் ஒப்பிடும்போது இவை ஒரு முன்னுரையை போன்றவை. பக்தி தொண்டு மட்டுமே மனிதனுக்கு அமைதியை நல்கும். பக்தியே வாழ்வின் மிக உன்னதமான பக்குவ நிலை. ஸ்ரீமத் பகவத்கீதையின் கர்மயோகம் கிருஷ்ண உணர்வின் செயல் எனும் இந்த 5ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रीला हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल हरे कृष्ण. ஸோ அல்டிமேட்டா பகவான் எல்லா இடத்துலயும் வந்து பக்தி யோகத்தை இன்சிஸ்ட் பண்ற. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த பக்தி யோகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த மார்க்கம், அந்த வழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஞான யோகம். என்ன ஞான யோகம்? நான் அவருடைய துகள், நான் அவருடைய தொண்டன், சேவகன். அதனால அவருக்கு வந்து நான் பக்தி பண்ணணும், சேவை பண்ணணும் அப்படின்றதுதான் வந்து ஞான யோகம். அவரே பூரணமானவர்ன்றத உணரமே அதுதான் ஞான யோகம். அந்த ஞானத்தின் மூலமாக நம்முடைய செயல்களை, கர்மாவை கிருஷ்ண உணர்வுல நாம செய்யும் இல்லையா, அதுதான் வந்து பக்தி யோகம் எனப்படுகின்றது. இப்ப அந்த அஷ்டாங்க யோகிகள்லாம் அதை தனியா செப்பரேட்டா பயிற்சி பண்ணணும். இந்த யம, நியம, தாரணா அதெல்லாம் ஒன்னொன்னா அவங்க பயிற்சி பண்ணி அடுத்தடுத்த நிலைக்கு போகணும். ஆனா பக்தர்கள் எதையும் தனியா பயிற்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கிருஷ்ண பக்தியை மட்டும் பூரண உணர்வோட செய்யும் போது நாம இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அது நமக்கு வந்துருது. எப்படி நம்ம ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு கரிக்குலம் கொடுத்திருப்பாங்க, ஆனா அந்த கரிக்குலம் தவிர்த்து நம்ம மத்த செயல்கள் எல்லாம் பண்ணும்போது, காலேஜோ இல்ல ஸ்கூல்லயோ இருக்கும்போது அவங்க வந்து மற்ற விஷயங்களையும் கத்துக்குவாங்க. டிசிப்ளின் எப்படி இருக்கிறது, டிசிப்ளினுக்கு தனியா அவங்க சிலபஸ் போட மாட்டாங்க. பட் அவங்க ஆட்டோமேட்டிக்கா பெரியவங்க கிட்ட எப்படி பணிவா இருக்கிறது, மத்த விஷயங்கள்லாம் கத்துக்குவாங்க. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹிடன் கரிக்குலம் சொல்றோம். அது போல இந்த எப்ப நாம வந்து கிருஷ்ண பக்தியில இருக்கோமோ அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இந்த அஷ்டாங்க யோகத்துல வரக்கூடிய பலன்களை நமக்கு கொடுத்துருது அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நம்மளுடைய 6வது அத்தியாயத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். எதுவும் கேள்விகள் இல்ல அப்படின்னாக்கா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாலதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. எல்லா மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்விதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்ம சந்நியாச யோகோ நாம பஞ்சமோத்யாயம். பஞ்சமோத்யாய. ஹரி ஓம்.
கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம் ராம ராம ஹரே ஹரே. தேங்க்யூ சோ மச் பிரபு. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே நான் கிருஷ்ணா. தேடிட்டே இருந்தேன் அது எங்க சந்தோஷம். இருக்குன்னு. நாளைக்கு நம்ம பார்ப்போம் நம்மளோட அஷ்டாங்க யோகத்தோட பத்தி. ஓகே ஓகே மாலதி மாதாஜி. மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. நான் வைண்ட் அப் பண்றேன்.